ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேமரா ரைட்ஸ். நம்ம இப்போது ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆமாம், இப்போ நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னாக்க நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் இருக்கிற ஆலாங்கய்யன்ற ஊரில் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஃபால்ஸ் தான் இது. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னாக்க ஆலாங்கயம் பக்கம் வந்துட்டு முராஜன் ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாவே ஒரு சிலர் சொல்லுவாங்க. பட் ஆனால் இது அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிள் மூலிமா தெரிஞ்சதுனால நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் பெரிய ஃபேமஸான பிளேஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலான இடம் தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்துட்டு யாரும் கூட்டம் யாருமே இருக்க மாட்டாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கிற சூப்பரான பிளேஸு. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது, வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸாக இருக்குது. இந்த ஃபால்ஸில் வர தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி வந்து பளிச்சுன்னு இருக்குது. இங்கே மழை காலத்தில் பார்த்திங்கன்னா செம்ம தண்ணி வரும். இப்போ மழை வந்து ரொம்ப நாள் 2 வீக்ஸ் ஆனதுனால ஸோ கொஞ்சம் கம்மியாக வருது. இருந்தாலும் இதுவே செம்ம சூப்பராக என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருக்குது. நீங்களே பார்த்துருக்கீங்க எப்படி போகுதுங்க ஃபால்ஸு. சின்ன தான், பட் இருந்தாலும் சூப்பராக இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது, தரையே அப்படியே தெரியுது. மண் கல் கீழே இருக்குது எல்லாமே சூப்பராக தெரியுது. வந்து ஒரு டைம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தெரிஞ்சவங்க மூலிமா வந்தால் தான் அங்கே பெட்டராக இருக்கும். ஏன்னா இது ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிளில் வந்தால் பெட்டர். அண்டு தெரிஞ்சு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா காட்டுக்குள்ளே எங்கெங்கேயும் சுற்றுற மாதிரி ஆகிடும். ஸோ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸை பார்க்கலாம். தேங்க்யூ, நன்றி, வணக்கம்.